வணக்கம் நண்பர்களே, நம்ம பாக்கு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா களை ஃபுல்லாக முளைச்சிருந்துச்சு. நம்ம டிராக்டர் விட்டு ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஓஸ் எடுக்கணும். ஓஸ் எடுக்கிறக்கே பார்த்தீங்கன்னா களை ஃபுல்லாக இருக்குது. சரி, அதுக்கே ஆள் செலவு ஜாஸ்தியாருன்னு சொல்லிட்டு நம்ம பிரஷ் கட்டர் இருக்கு பார்த்தீங்களா, பிரஷ் கட்டரில் டொயின் போட்டு ஓட்டிட்டு இருந்தோம். அப்போ ஓட்டிட்டு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டொயின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கலந்து வந்துட்டே இருந்துச்சு. நம்மளும் பார்த்தீங்கன்னா போய் கடையில் போய் ஒரு 20 ரூபாய்க்கு ரோல் வாங்கிட்டு வந்து அப்புறம் மாட்டலான்னு சொல்லிட்டு மாட்டினோம். அது பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் மாமலே ரெண்டையும் மாட்டி போட்டோம். அப்புறம் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஓட்டிகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேறு பார்த்தீங்கன்னா காலியாயிருச்சு. சரி, பெட்ரோல் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் ஊற்றினா நம்மளோட பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் வெறும் பெட்ரோல் தான் ஊற்றணும், ஆயில் ஊற்ற வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓட்டி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஹீட் வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னா ஹீட் வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆயில் தனியாக ஊற்றுற மாதிரி இருக்கும் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆயில் சுத்தமாக இல்லை. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் போய் ஒரு 2 ஆயில் வாங்கிட்டு வந்து 2 பேக்கெட் கிட்டத்தட்ட பிடிச்சி ஃபுல்லாக ஆயில் ஊற்றிட்டு அப்புறமா ஓட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக ஓடிச்சு. ஹீட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக வரல. 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து ரொம்ப குடிக்காது, 2 ஸ்ட்ரோக் ரொம்ப குடிக்கும். பாருங்க, ஓட்டி முடிச்ச பின்னாடி நம்ம பாக்காடு எப்படி இருந்தது, இப்படி ஆயிடுச்சு.